வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. போட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம நாட்டின் பிராண்ட், பிற நாடுகளுக்கு சவால் விடுற பிராண்டு, இந்தியாவின் ப்ரீமியம் பிராண்ட் சொல்லிக்கலாம். பிற நாட்டு மக்களும் இந்த பிராண்டை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது நமக்கு பெருமை. ஏன்னா இந்தியன் ப்ராடக்டை பிற நாடுகளில் பயன்படுத்துகிறாங்கன்னா அது நமக்கு வேறு மாதிரியான ஒரு பெருமை. இவங்க நம்ம மக்களுக்காக மிஸ்ஃபிட் T50 லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட் ரேட்டில் ஒரு ட்ரிம்மர் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. வெறும் 800 ரூபா தான் வருது. கூப்பன் கோடு நம்ம தமிழ் கூப்பன் மூலிமா டெலிவரி பண்ணுறோம். tamilcoupon.com போனீங்கன்னா இதோட 10% கூப்பன் உங்களுக்கு அங்கே இருக்கும். அதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபா பக்கத்தில் தான் இதோட ப்ரைஸ் வரும். 600 இல்லை நண்பா, 100 ரூபா கிட்ட கம்மியாகும். அப்படின்னா 700 ரூபா வரும். இந்த ட்ரிம்மர் தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதையும் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பட்ஜெட் ரேட்டாக இருந்தாலும் சரி தான், ப்ரீமியம் பிராண்டாக இருந்தாலும் சரி தான், சூப்பர் ப்ரீமியம், அல்ட்ரா, எந்த மாதிரியான கேட்ஜெட்ஸாக இருந்தாலும் சரி தான், எந்த குவாலிட்டியில் இருந்தாலும் சரி தான், புதிய ப்ராடக்ட் வரும்போது உங்களுக்கு டான்னு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா, ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இனி இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பொருளை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பாக்ஸில் என்னென்ன வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது அவசியம். அதுக்காக தான் இந்த அன்பாக்சிங். பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும்போது இங்கே பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு பாக்ஸ் தந்துருக்காங்க. அதுக்குள்ளாடி தான் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. அதோட கீழ் சைடில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு கேலரி புக் தந்திருக்காங்க. அப்புறம் 1 இயர் வாரண்டி கார்டு இருக்குது. அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற கைடு இருக்குது. இதை தவிர மேலே இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்பரண்ட் கவரை பிரிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், 2 கோம்பு தந்திருக்காங்க. கோம்பு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சீராக நீங்கள் வந்து சிலர் வந்து ரொம்ப தாடி கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுவாங்க, கொஞ்சம் அதிகமாக வளர்ப்பாங்க, கம்மியாக வளர்ப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் ட்ரிம் பண்ணும்போது சீராக வர்றதுக்கு இந்த கோம்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு 2 விதமாக கோம்பு தந்திருக்காங்க. 2 கோம்பை தவிர ட்ரிம்மர் இருக்குது. போட்டோட ப்ராடக்ட்னாலே கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும். அப்போது குவாலிட்டியை பற்றி நம்ம பெருசாக நெகட்டிவாக எதுவும் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரிம்மரை பற்றி உங்களுக்கு இன்னும் ப்ரீஃபாக நான் காமிக்கிறேன். அதோட பிளேடு எல்லாமே பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு சின்ன ஒரு குட்டி பாக்ஸில் லூப்ரிகேட்டிங் ஆயில் தந்திருக்காங்க. அப்புறம் ஒரு USB கேபிள், க்ளீனிங் ப்ரஷ். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி ட்ரிம்மரை பாருங்கள். ட்ரிம்மரை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபா மதிப்பிலான ட்ரிம்மரை பார்க்குற அந்த ஃபீல் தான் வருது. குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ரீமியம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. கைக்கு அடக்கமாக சிம்பிளாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு இங்கே பாருங்கள், ட்ரிம்மிங் ரேஞ்ச் உங்களுக்கு 0.5 mmலேருந்து ஆரம்பிக்குது. இது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இப்போ வரக்கூடிய எல்லா பிராண்டுமே 0.5 mmல ஆரம்பிக்குது. ஆனால் அதில் அவங்க பயன்படுத்தியிருக்கக்கூடிய பிளேடு, மோட்டாரோட ஸ்பீடு அப்படியெல்லாம் பார்க்கும்போது இது சிறப்பாக வேலை செய்யுது. ஏன்னா பிளேடு உங்களுக்கு இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியுங்க பாருங்கள், அதாவது A1 குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. உள்ளாடி இருக்கக்கூடிய மோட்டாரும் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களுக்கு வேணால் ஆன் பண்ணி காமிக்கிறேங்க பாருங்கள், டான் வெட்டிடும். அதே மாதிரி சில ட்ரிம்மரை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் வலி ஏற்படுத்தும். பொதுவாக நீங்கள் ட்ரிம் பண்ணி பார்க்கும்போது தெரியும், சில இது வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கிற முடிகளை வந்து ட்ரிம் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி நமக்கே கொஞ்சம் வலிகள் ஏற்படுத்தும். இது வந்து அந்த மாதிரி கிடையாது, ஸ்மூத்தாக உங்களுக்கு ட்ரிம் பண்ணுது. பிளேடு அந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்குது. மோட்டார் அந்த அளவுக்கு ஸ்பீடாக பெர்ஃபார்ம் பண்ணுது, நல்லாயிருக்கு. அதே மாதிரி லெவல்ஸும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு 2 கோம்பு தந்திருக்காங்க. நான் அன்பாக்ஸ் பண்ணும்போது காமிச்சிருப்பேன். அப்புறம் இங்கே ட்ராவல் பண்ணக்கூடிய டைமில் சேஃபாக கொண்டு போகிறதுக்கு சேஃப்டி லாக் தந்திருக்காங்க. அழுத்தி நீங்கள் லாக் எனேபிள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அங்கங்கே ட்ரிம்மர் வந்து விழுந்தாலும் மோட்டர் ஆன் ஆகாது. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, 1 மணி நேரம் 27 நிமிடம் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு வாட்டி நான் பயன்படுத்தும் போது 1 மணி நேரம் 51 நிமிடம் வரைக்கும் பேக்கப், சும்மா ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ டைம் கொடுக்குது. ஸோ பேக்கப் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. போட்டை பொறுத்த மட்டும் நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஓவரலாக பார்க்கும்போது எனக்கு TTGயோட டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி திருப்திகரமாக பண்ணியிருக்காங்க நண்பா. இது தேவைப்பட்டால் உங்களுக்கு பை லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். இல்லைனா tamilcoupon.com போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
அங்கே உங்களுக்கு கூப்பன் இருக்கும், போட்டோட அந்த பை லிங்க்கும் அங்கே இருக்கும். அங்கே போய் வாங்கினீங்கன்னா இன்னும் ஒரு 10% ஆஃபர்லாம் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அப்போ கொஞ்சம் காசு உங்களுக்கு சேவ் பண்ணலாம். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. டேரெக்டாக போகிறீங்கன்னா அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க இதை அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த மாதிரி கேட்ஜெட் தேவைப்படுதுங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் பீட்ரானோட இயர்பட் இயர்ஃபோன் எல்லாம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதோட இதுவும் நான் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.